அனௌன்ஸ்மெண்ட்டே இல்லாம கிளைமேட் மாறிட்டு இருக்கு. நெறைய பேர் தொண்டை வலி, சளி, இருமல், ஜுரம்னால அஃபெக்ட் ஆகுறாங்க. இதுக்கான ஒரு சிம்பிள் அண்ட் ஈஸியான ரெமெடி அண்ட் டேஸ்டான ரெமெடி பார்க்கலாம். இந்த வீடியோ பாருங்க. வெல்கம் டு கேஆர்டி ஹெல்ப்லைன். நான் டாக்டர் சுந்தரி அஜய்குமார். நெறைய பேர் சுக்குமல்லி காஃபி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா இந்த சுக்குமல்லி காஃபி உங்களோட ஜுரம், இருமல், சளி, தொண்டை வலிய கிளியர் பண்ணுன்னு சொன்னா நம்ப முடியுதா? இதுக்காக நீங்க கடையில எல்லாம் போய் வாங்க வேண்டாம். வீட்லயே ஈஸியா எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம்னு பார்க்கலாம். கொத்தமல்லி விதை 2 டேபிள் ஸ்பூன், ஜீரகம் 1 டேபிள் ஸ்பூன், மிளகு 1 டேபிள் ஸ்பூன், சுக்கு பவுடர் 2 டேபிள் ஸ்பூன், ஏலக்காய் 2, கிராம்பு 2. இதுல சுக்கு பவுடர் தவிர நீங்க மீதி எல்லாத்தையும் நல்லா ரோஸ்ட் பண்ணிட்டு மிக்ஸி ஜார்ல போட்டு நல்லா பவுடர் பண்ணிக்கோங்க. இப்ப இந்த கண்டென்ட்ல நீங்க 2 டேபிள் ஸ்பூன் சுக்கு பவுடர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த கண்டென்ட்ட நீங்க ஒரு ஏர்டைட் ஜார்ல வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி மார்னிங் அண்ட் ஈவினிங் 1/4 கிளாஸ் தண்ணியில இந்த 1 டீஸ்பூன் சுக்குமல்லி பவுடர் ஆட் பண்ணி நல்லா பாயில் பண்ணிக்கோங்க. ஃபில்டர் பண்ணி அது கூட தேன் இல்லனா நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணி குடிச்சிட்டு வாங்க. 3 நாள்ல இல்ல 2 நாள்ல உங்களோட சளி, இருமல், தொண்டை வலி, ஜுரம்க்கு சொல்லுங்க பை பை. சோ நான் மேல சொன்ன மாதிரி நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. தேங்க் யூ.